உனக்கு உண்மையிலே ஓட்ட தெரியுமா? ஹேய், நான் GTA Vice Cityல நான் விளையாண்டுருக்கேன். ஆலன், கரெக்டான ரூட்ல தான் போறியா? இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு. அட சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன். இப்ப நம்ம போறது தெற்க நோக்கி தாய்லாந்துக்கு போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி போ கொஞ்சம். ஏய், முன்னாடி போ. நான் வந்துறேன். அப்படி போ. வண்டி கிட்டிக்கிட்டு என்ன பண்ணுது? ஏய், நாட்டி போயிட்டு கல்யாணம் பண்றாங்க. போது அன்னைக்கு பண்ணி விட்டேன். முன்னாடி போங்க. போதும். முன்னாடி போ. போதும். முன்னாடி ஒரு ஆட்டோ வருது பாக்குறேன். பின்னாடி ஒரு சிலிண்டர் லாரி வருது, டெம்போ வருது, ஒரு வண்டி வருது, ஒரு பஸ் வருது. அண்ணனே போன மாதிரி போடா. வண்டி வருது, ஓரமா போ. போன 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 அப்படியே போறோம். அப்படியே போடுறோம். அம்மா கீழே வச்சு போறோம். கீழே போறோம். உள்ள விட்டுற. அங்க ஒரு கேள்விக்கு அது வந்து பொறுமையாக போடா. வீடை பிடிச்சிட்டு நம்ம போனோம். தேவையான அளவு பிடிச்சாச்சு. மூட்டு போனடே. அப்ப நீ அவளை அழகா எல்லாம் அர்த்தம். நான் என்னை பார்த்து எத்தனை பேர் பார்த்தேன். இப்ப அவனை மட்டும் பாத்துட்டாங்களா எல்லாருமே? பவன் அவர் சுத்தியெல்லாம் காமிக்கிறாரு. வண்டி கொஞ்சம் ஆஃப் ஆகுறதுனால கொஞ்சம் இடக்கு முடக்கா போகுது. என் கையை பார்த்தீங்களா? கண்டிப்பா இருந்தா நான் நினைக்கவே இல்லை. இந்த சைக்கிள் நாங்களே செஞ்சுட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து செஞ்சுருக்கோம். எவ்வளோ எப்படி செடி இன்ஜின் வச்சு கம்பியெல்லாம் வெட்டி வச்சு போயிட்டு நல்லா எவ்வளோ செய்யறதுக்கு ஒரு லட்சம் முன்னாடி போகிறோம். நிப்போ வீடியோவர் வந்து நிற்குது. எல்லாம் வேற என்னதான் சைட் அடிக்கிறாங்க. எப்போ ஆயிரத்தி கூட நாமளே நம்ம சின்னவர்களே நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சைடு வச்சு படிக்கிற மாதிரி எப்படி சவுண்டு ஆனால் நம்ம ரொம்ப அடி கட்டு மட்டும்தான் நம்ம டைட் பண்ணணும். டைட் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வண்டி பிடிச்சிட்டு போவோம். வண்டியெல்லாம் பெட்ரோல் அதிகமாக போடுது. பெட்ரோல்
பரவாயில்ல 2 லிட்டர் கேன் நமக்கு வண்டி ஆஃப் ஆகிறதுனால வேகமாக தான் போகும். Будемо спільними. அந்த பக்கம் போகணும். ஹலோ கைஸ், நான் தான் கண்டென்ட் சின்ன. நம்மளோட நியூ மாடல் சைக்கிள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த சைக்கிள் செஞ்சு வீடியோ தான் என்னால் போட முடியல கொஞ்சம், ஏன்னா வீடியோ ஆன் பண்ணாமே நிறையா ஒர்க் முடிஞ்சிருச்சு. வீடியோ கேமராலாம் செட் பண்ணி வச்சுட்டு வந்து இங்கே வெல்டிங் வச்சுட்டு அப்புறமா போய் வீடியோ போடலான்னு தான் கேமராவே ஆன் பண்ணல. அப்புறம் தான் சரி என்ன பண்ணுறதுன்னு இன்னும் பாதி வேலை இருக்குது. அந்த வீடியோ ஆனால் பாருங்கள் பேக் சைடு செயின் பாருங்கள், செயின் வீலுங்க பாருங்கள். அம்மா சாமி, பெரிய வண்டி இது ஒரு பல்லு வச்சுருக்குவோம். சூப்பர் எக்ஸல் ஒரு பல்லு, 2 பல்லு இருக்கும். பங்குன்னு உள்ளே ஒரு பல்லு இருக்கும், வெளியே ஒரு பல்லு, பெரிய பல்லு ஒன்று இருக்கும். பெரிய வண்டி இன்ஜின் ஒரு வாட்டி போட்டுக்கலாம், சூப்பர் எக்ஸல் இன்ஜின் ஒரு வாட்டி போட்டுக்கலாம். அது கேப் விட்டுட்டு தான் வெல்ட் வச்சுங்கிறேன். ஹலோ கைஸ், நம்மளோட சைக்கிள் வேலை செஞ்சுனே இருக்கும்போது ஒரு எண்டு கடை போட்டாங்க. என்னன்னு தானே பார்க்குறீங்க பாருங்கள். இந்த செயின் வந்து இந்த பைப்பு வரையுது, எத்தான் தெரியாத போட்டுட்டான் அப்படியே. இந்த காமிக்கிறேன் பாருங்கள், இப்படியே வரைஞ்சாலையும் வேஸ்ட்டு, செயின் வேஸ்ட் ஆகிரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுதான் இதுக்கப்புறம் வீடியோவும் போட முடியாது. வீடியோ போடலாம் வச்சுக்கோங்க. அடுத்து பெயிண்ட் அடிக்கலாம், நெக்ஸ்ட்டு பெயிண்ட் அடிக்கலாம். பெயிண்ட் அடிச்சுட்டு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கலாம். இன்னும் பண்ண முடியாது. அது அவங்க தான் அப்படியே ஓட்ட வேண்டியது தான். செயினை வச்சு கேஸ் வரைஞ்சி பைப்பே கட்டாலும் நனைஞ்சிரு. வச்சுக்கோங்க, பெயிண்ட் அடிக்கலாம் சைக்கிளுக்கு.